வெல்கம் டு அனிதா செல் டிப்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மிகவும் பெரிய பிரச்சனையாக இருக்கிற கொரட்டை தாங்க. நைட்டில் நம்ம தூங்கும்போது நம்ம நல்லா தூங்குவோம் கொரட்டை விட்டு. பட் பக்கத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க நைட்டு ஃபுல்லாக தூங்கவே மாட்டாங்க. அவ்வளோ பெரிய பாடு, அவங்க வெளியில் சொல்ல முடியாத பாடுங்க அது. காலையில் எழுந்து புலம்புவாங்க பாருங்கள், அது நமக்கே கஷ்டமாக இருக்கும். ஐயோ என்னால் உன் தூக்கம் கெட்டுச்சா அப்படின்ட்டு நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம் அந்த கொரட்டை எப்படியாச்சும் குறைக்கணும், எப்படியாச்சும் நிறுத்தணும்னு சொல்லிட்டு. பட் எதுவுமே முடியாது. நிறைய விஷயங்கள் பண்ணி பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு சில டிப்ஸ் நான் கொடுக்க போகிறேங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கொரட்டை நிற்குங்க. முதலாவது என்ன அப்படின்னா, மிளகு கீரையை அரைச்சி தண்ணியில் போட்டு அந்த வாட்டரை என்ன பண்ணுங்க, வாயில் காகுல் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா மறுநாள் எழுந்துக்கிறப்போ கொரட்டை கொஞ்சம் நிற்குங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, ஆலிவ் ஆயிலில் ஹனி போட்டு ஒரு 2-3 சிப்பு குடிச்சிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு வரணுங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, ஸ்டீமிங். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஸ்டீமிங்னா என்னென்னு. நல்லா சுடு தண்ணியை கொதிக்க விட்டுட்டு கொதிக்க பெட்ஷீட்டை போத்திட்டு நீங்கள் அந்த ஆவி பிடிங்க. இந்த ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிற கேஸ்லாம் ரிலீஸ் ஆகும். ஸோ இதனாலேயும் உங்களுக்கு கொரட்டையை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். லாஸ்ட்டாக என்ன அப்படின்னா, மஞ்சள் பொடி, டர்மரிக் இருக்கு இல்லையா, இதை பாலில் மிக்ஸ் பண்ணி குடிங்க. எப்போ அப்படின்னா, ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி, தூங்குறதுக்கு ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மஞ்சள் பொடியோட பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அடுத்தது என்ன அப்படின்னா, ஏலக்காய் நல்லா பொடி பண்ணிவிட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த ஏலக்காய் தண்ணியை அதே போல் 30 நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொரட்டையை நம்ம ரெக்கவர் பண்ணிடலாம். உங்களுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் எனக்கு கண்டிப்பாக தெரிவிங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.